போன எபிசோடில் ஹீரோயின் 2 பேரும் சேர்ந்து ஹனிமூனுக்கு கிளம்பும்போது அங்கே பின்னும் வராங்க. பின்னோட பென்னும் சேர்ந்து வந்திருப்பாங்க. ஸோ வந்தவங்க ஹீரோ கிட்ட என்ன கேட்பாங்க அப்படின்னு, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே ஹீரோக்கே ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் வந்துட்டு கல்யாணம் ஆகிட்டு ஹனிமூனுக்கு போகிறாங்க. ஏற்கனவே கல்யாணம் அன்னைக்கு முன்னாடி வந்துட்டு வீட்டில் இல்லைன்னா அவங்க அப்பா அம்மா வேறு செம்ம காண்டில் இருந்திருப்பாங்க. கரெக்டாக இப்போ இவ வந்துட்டு ஹனிமூன் போகிறேன் கூட வரேன்னு வர சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா இதெல்லாம் அப்ரோப்ரியேட்டாக இருக்காது, நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு ஒரு மாதிரி சமாதானப்படுத்தி அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு இப்போ ஹீரோவும் ஹீரோயினும் ஹனிமூனுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனால் ஹீரோனில் 2 ரூம் கேட்பாங்க. அதுக்கு ஹீரோவில் என்னை பார்த்தா பயமாக இருக்கா என்ன, நீ பாட்டுக்கு 2 ரூம் கேட்குற, தனியாக ஒரே ரூமில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் அந்த ஹோட்டல்லையுமே வந்துட்டு 2 ரூம் இருக்காது. இவர் போய் கேட்டிருப்பாரு இவங்க கிட்ட ஒரு மாதிரி டீஸ் பண்ணிவிட்டு. பட் அங்கே கிடச்சது என்னமோ ஒரு ரூம் தான் இருந்திருக்கும். அதனால அந்த ரூமுக்கு வராங்க. வந்துட்டு அவங்களுடைய திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இப்போது ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கால் வரும். ஸோ கால் வரும், பேசிட்டு வெளியில் வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோவுக்கு ஒரு மாதிரி க்யூரியஸாக இருக்குது, யாராக இருக்கும் இவ, யார்கிட்ட வந்துட்டு இப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேட்குற மாதிரி கிட்ட வந்து பேசுகிறாரு. பார்க்குறாரு. அப்போது ஹீரோயின் வந்து இப்போ ஹீரோ பார்க்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ஹீரோமே இல்லை, அப்படியே எங்கேயோ காற்று வாங்குற மாதிரி அவருமே பின்னாடியே போவார். அங்கே போயிட்டு சரி ஒரு மாதிரி ஹீரோனும் பேசி முடிச்சிடுறாங்க. பேசி முடிச்சதுக்கப்புறமா ஹீரோ கேட்குறாரு, அம்மா யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. நான் யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஹீரோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஹீரோவும் சரி சரி நீ யார்கிட்ட பேசினா எனக்கு என்ன, அதெல்லாம் இருக்கட்டும், ப்ரெஸ்ஸு வேலை அப்படி இப்படின்னு பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு கூட ரொம்ப நாளாக லீவ் போடல போல், இப்போ ஹனிமூனுக்குன்னு சொல்லிட்டு 10 நாள் லீவ் போட்டு வந்திருக்கே, இதெல்லாம் உங்கள் வீட்டில் உங்கள் ப்ரெஸ்ஸில் அந்த எடிட்டர் எதுவும் கேட்க மாட்டாரா அப்படின்னு வந்துட்டு கேட்குறாங்க ஹீரோ. அதுக்கு ஹீரோனும் இல்லை, எடிட்டர்லாம் உங்களை மாதிரி கிடையாது, அவர் ரொம்பவே நல்லவர், நான் லீவ் கேட்ட உடனே எனக்கு கொடுத்துட்டாரு. சொல்லப்போனால் எனக்கு தான் கொஞ்சம் கில்ட்டியாக இருந்துச்சு ரொம்ப நாள் லீவ் எடுக்கிறது, பட் இருந்தாலும் பரவாயில்லை, நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவர் வந்துட்டு எனக்கு லீவ் கொடுத்துட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோவில் ஒரு மாதிரி டீஸ் பண்ணுறாரு, என்ன நீ எடிட்டரை பற்றி அவ்வளோ பெருமையாக பேசுகிறேன், என்ன அவ்வளோ பெரிய ஆளாக என்ன அவன் அப்படின்னு வந்து கேட்கும். ஆமாம் அவர் ரொம்ப நல்லவர் வல்லவர், அவருக்கு மனுஷங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் பேசணுன்றதுலாம் தெரியும், முக்கியமாக பொண்ணுங்களை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு தெரியும், உன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனில் எடிட்டர், அதாவது அவங்களோட எடிட்டரை வந்துட்டு கொஞ்சம் ஹையாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ஹீரோக்கு கொஞ்சம் பிடிக்கல. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இவ்வளோ தூரம் மனசில் பெரிய இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னா நீ எதுக்காக என்ன வேண்டி கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீ அவனே கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஹீரோனும் இல்லை, அட ஆமாம் இல்லை இந்த விஷயம் எனக்கு தோணாமல் போச்சு, இது எனக்கு முன்னாடியே தோணிச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நான் உன்னெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன். இது மனசே இல்லாத உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு எவ்வளோ நல்லவர், அவரை கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், இப்போயாச்சும் தோணுச்சு, நல்ல வேலை சீக்கிரம் வந்து உங்ககிட்ட டிவோர்ஸ் வாங்கிட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் என்னோட கோலாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஹீரோக்குள்ள செம்ம கடுப்பு எடுத்து, என்னடா இவ கொஞ்சம் நம்ம ஏற்றி விட்டா அவள் அதுக்கு மேலே சொல்லி நம்மளை வந்துட்டு கடுப்பேற்றிட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோமே ரூமுக்கு போகிறாரு. அன்றைக்கி நைட்டு இப்போ ஹீரோன் எல்லாம் ட்ரெஸ் மாற்றிட்டு தூங்குறதுக்காக இருப்பாங்க. இப்போ இருக்கிறது ஒரே ரூம் தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே வீட்லேயே வந்துட்டு அவ்வளோ பெரிய ரூம்லேயே எப்படா வந்துட்டு ஒன்றா இருக்கிறது அப்படின்னு ஒரு மாதிரி ஹெசிடேஷனாக தான் இருந்திருப்பாங்க ஹீரோயின். இப்போ வந்துட்டு இத்தினூன் ரூமாக இருக்குது, அதுவும் இல்லாமல் குளிராக வேறு இருக்குது, என்ன பண்ண போகிறோம், அது சோஃபாவில் வந்து கண்டிப்பாக தூங்க முடியாது, கண்டிப்பாக பெட்டில் தான் தூங்கி ஆகணும், என்ன நடக்க போகுது தெரிலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்பவே நர்வஸாக இருக்காங்க. அப்போ ஒரு வெளியே நின்றுட்டு குளிர் வேறு அடிக்குது, மழை வேறு வர மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதோ தெரியலையே அப்படின்னு ஒரு மாதிரி நின்றுட்டே இருக்கும். ஹீரோலாம் பின்னாடி வந்துட்டு ஒரு மாதிரி நிற்கிறாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பின்னாடி வந்துட்டு டக்குன்னு ஹீரோ வந்துட்டு ஹீரோயின் திரும்பி பார்க்கவும் ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுறாங்க, பிடிச்சி தள்ளி விடுறாங்க, என்னடா இவ்வளோ பக்கம் நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இல்லை ஹீரோ கீழே விழும்போது ஹீரோயின் கையை பிடிச்சிட்டு கீழே விழுறாரு. பார்த்தா 2 பேரும் கிஸ் பண்ணிக்கிறாங்க அன்எக்ஸ்பெக்டடாக. ஹீரோனுக்கு சமக்கம் வந்துடுது, என்ற டே பேய் மாதிரி இப்போ பின்னாடி வந்து நிற்பேன், இப்படியே பண்ணிக்கிட்டு இருப்பேன், ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னா வந்துட்டு அவகிட்ட ரெஸ்பெக்டாக நடந்துக்கணுன்றது உனக்கு சுத்தமாக தெரியவே தெரியாதா, சே இவ்வளோ கேவலமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோன் திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோ இல்லை ஒன்றுமே நடக்காத மாதிரி இருந்துச்சு, இது ஒன்றும் புதுசு கிடையாது, இந்த மாதிரி நிறைய நடந்திருக்குல்ல, சரி அதெல்லாம் வெளியே இருந்துட்டு போகட்டும், சரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே நின்றுட்டு இருக்க போறியா என்ன, வெளியில் பார்த்தா நல்லா பனி அடிக்குது குளிருது, ஸோ மழை வர மாதிரி இருக்குது, நான் வெளியிலவே நின்றுட்டு இருக்க போறியா என்ன, ஹனிமூனுக்கு வந்துட்டு யாரும் பெட்டில் ஒருத்தவங்க சோஃபாவில் ஒருத்தவங்க தூங்குற மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக 2 பேர் பெட்டில் தான் தூங்க போகிறோம், ஒரு மாதிரி எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது, உன்னை டீஸ் பண்ணுறதா எனக்கு ஒரு மாதிரி எக்ஸைட்டாக தான் இருக்குது அப்படின்னு ஹீரோ ஒரு மாதிரி ஹீரோனை கலாய்க்கிறாரு. சொல்லப்போனால் ஹீரோயின் எதுக்காக இந்த ஹனிமூனுக்கு வரத்துக்கே ஒத்துட்டு இருப்பாங்க அப்படின்னா ஹீரோ நல்லா வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு, ஆனால் அனுபவிக்கிறது நம்ம ஹீரோன் தான் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு குளிரும் தூங்க முடியாது. உடனே இல்லை அங்கே ஒரு புக் இருக்கும், புக் எடுத்துகிட்டு போய் பெட்டில் உட்காந்துக்கிறாங்க, உட்காந்துட்டு படிச்சுட்டு இருக்காங்க. உடனே ஹீரோ என்னமா பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு, என்னை பார்த்தா என்ன துணி துவைக்கிற மாதிரி இருக்குது, படிச்சுக்கிட்டு இருக்கேன்டா அப்படின்னு சொல்லுவோம். படிக்கிறியா, சரி சரி, ஆனால் அதுக்கு புக்கை நேராக வச்சு படிக்கணும், நீ என்ன தலைகீழ வச்சு படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்துட்டு டீஸ் பண்ணுறாரு. ஏன்னா பதட்டத்தில் நம்ம ஹீரோயின் புக்கை தலைகீழ தான் வச்சு படிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அதை பார்த்த உடனே நேராக வச்சுக்கிட்டு இப்போ நேராக இருக்குது அப்படின்னு படிச்சுட்டு இருக்காங்க. ஹீரோக்கு புரிஞ்சிச்சு ரொம்பவே நல்லா பதட்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோனை இன்னும் கொஞ்சம் வெறுப்பேற்றி விட்டுட்டு ஹீரோமே வந்து படுத்துக்கிறாரு. அப்போ பின் வந்துட்டு அவங்க வீட்டிலேருந்து ஹீரோக்கு கால் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் இவங்க இருக்கிற ஏரியாவில் சிக்னல் கிடைக்கலையோ என்னவோ தெரியல, கால் வராது. நம்ம ஹீரோவில் ரொம்ப நேரம் ஃபோனை பார்த்துட்டே இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் திரும்பி ஹீரோனை பார்க்குறாரு, அவங்களும் வந்துட்டு புக்கை வச்சு படிச்சுட்டு இருக்கிற மாதிரியே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஹீரோனுக்கு படிக்கணுன்றதுல இல்லை, அவங்களுக்கு தூங்கணும். பட் இவன் வேறு முழிச்சிக்கிட்டே இருக்கானே, முழிச்சிட்டே இருக்கும்போது இவங்க தூங்கிட்டு ஏதாச்சும் பண்ணிட்டானா என்ன பண்ணுறது
பண்ணுறது அப்படின்னு அவர் மேலே சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. அந்தளவுக்கு மோசமாக யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஒரு வழியாக வந்துட்டு இப்போ ஹீரோ தூங்குற மாதிரி இருக்கும். ஹீரோனும் படுத்து அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் விடிஞ்சு பார்த்தா இல்லை, ஹீரோ நல்லா பொறுமையாக வந்துட்டு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே பார்த்தா ஹீரோ உட்காந்துட்டு இருப்பாரு, எந்திரிச்சு குளிச்சுட்டுலாம். அவரை பார்த்த உடனே ஷாக் ஆகிடுறாங்க. இவன் என்னடா நமக்கு முன்னாடி எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டை தூக்கி பார்க்குறாங்க. ஏதாச்சும் நடந்திருக்குமான்னு. எதுவுமே நடந்திருக்காது. உடனே சொல்கிறாங்க, கனவுல கூட நினச்சி பார்க்காத, நீ தூங்கிட்டதுக்கு அப்புறமும் உன்னை டச் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. உன்ன மாதிரியெல்லாம் சரி சரி விடு, ஆனால் உன்ன மாதிரி பொண்ணை நான் பார்த்ததே இல்லைம்மா. ஹஸ்பண்ட் தூங்குறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒய்ஃபு தூங்கிட்டு அவர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு குளிச்சு காஃபி போட்டுலாம் வந்துட்டு கொடுக்குற ஒய்ஃபை தான் பார்த்துருக்கேன். நீலாம் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்க, நீலாம் அதுக்கு சரிப்பட்டே வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஹீரோ கிளம்பி போயிட்டாரு. ஹீரோனும் ஒரு மாதிரி காண்டாக்குறாங்க, நான் என்ன உன்னோட பொண்டாட்டியே என்ன அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு கிளம்பி ஹீரோனும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஹீரோ சொல்கிறாரு, எனக்கு இங்கே ரொம்பவே போர் அடிக்குது, நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்கவும், சரி போ அப்படின்னு ஹீரோன்னு சொல்கிறாங்க. ஹீரோக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது ஹனிமூனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்வமாக கேட்டுட்டு இருந்தேன், இப்போ நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லவும் சரி போன்னு சொல்கிறேன், இப்போ நான் ஊருக்கு போயிட்டு நீ என்ன பண்ணுவேன் அப்படின்னும், நான் என்னோட ஃப்ரெண்டை வர சொல்லியிருக்கேன்ப்பா, அவன் கூட ஜாலியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஹீரோ இல்லை, யார் என்ன ஃப்ரெண்டு எந்த ஃப்ரெண்டு அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஹீரோன் இல்லை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு தான் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இல்லை, கிளம்பி போய்கிட்டே இரு, என்னோடய ஃப்ரெண்டு வருவான், நான் அவன் கூட ஜாலியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஃப்ரெண்டு அவன் வருவான், நான்லாம் போகிறதா கிடையாது, நீ வந்துட்டு என்ன ஊருக்கு அனுப்பிட்டு நீ ஜாலியாக இருக்கலான்னு பார்க்குறியா, கண்டிப்பாக ஒன்று நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், நான்லாம் வந்துட்டு இங்கே ஊருக்கு போகிறதும் இல்லை அப்படின்னு இவங்க சண்டை போட்டுகிட்டே இருக்கிற சமயத்தில் அங்கே பின் வந்துடுறாங்க. பின் அங்கே பார்த்த உடனே ஹீரோக்கு செம ஷாக் ஆகிடுது. இன்னுமா நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு வந்துட்டு கேட்கவும், என்ன ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கேன்னு. ஆமாம், நானும் வந்துட்டு உன்னை ஃபாலோ பண்ணி வந்துட்டு நம்ம 2 பேரும் அப்படி தான் அக்ரி பண்ணிட்டு இருந்தோம், நீ முன்னாடி வருவேன் உனக்கு பின்னாடியே வந்துடுவேன்னு சொல்லிட்டு, இதில் என்ன ரொம்ப ஷாக்கிங்காக கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஹீரோன் கிட்டே கேட்குறாங்க, நீட்டு உனக்கு எதுவும் இதில் ஆட்சேபம் எதுவும் இல்லைல்ல நான் வந்துட்டு இங்கே வந்தது அப்படின்னு கேட்கவும், ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லைம்மா, நீ வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருந்துக்கோ, எனக்கு அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ரூமுக்கு போய் உட்காந்துருப்பாங்க. அப்போது பின்னும் வந்துட்டு அந்த ரூமுக்கே வராங்க. இப்போ ஹீரோனும் தங்கியிருப்பாங்கல்ல அந்த ரூமுக்கு. அங்கே வந்து அந்த ரூம் சின்னதாக இருக்குது, இந்த ரூமில் இருக்க போகிறீங்க அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஹீரோனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆமாம்மா, நான் எங்களுக்கு வந்துட்டு இந்த ரூமே ஓகேன்னு பட்டுச்சு, அதனால் நாங்கள் இங்கேயே இருந்தோம் அப்படின்னு ஹீரோனும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பின் சொல்கிறாங்க, எனக்கு வந்துட்டு ஹோட்டலில் தனியாக தங்குறதுனால ரொம்ப பயம், நீ என் கூடயே இருக்கியா அப்படின்னு ஹீரோக்கிட்ட கேட்குறாங்க. ஹீரோக்கு என்ன பேசுறதுனே தெரியல. இப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் கூட போகவா இல்லை ஒய்ஃப் கூட இங்கே இருக்குவா, என்னதான் இருந்தாலும் கல்யாணம் ஆகிடுச்சு, பிடிக்கல அப்படின்னா கூட ஹனிமூனுக்கு வந்திருக்கும்போது கல்யாணமான பொண்ணை விட்டுட்டு இன்னொரு பொண்ணு கூட இருக்கிறது தப்புன்னு அவருக்கு தோணுது. அது வந்துட்டு அவருக்கு சரின்னு படலை. அதனால கொஞ்சம் யோசிக்கிறாரு. இருந்தாலும் இல்லை, பின் அவரை யோசிக்க கூட விடுறது கிடையாது. ப்ளீஸ் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும், என் கூட வந்து தங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டும் போயிடுறாங்க. அங்கே போயிட்டுல ஹீரோக்கு அங்கே இருக்கிறது கூட பிடிக்காது. பின் வந்துட்டு ஒரு மாதிரி தூங்குனதுக்கு அப்புறமா அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாரு. வந்து நேராக ஹீரோன் கதவு தான் தட்டுவார். ஆனால் இல்லை, ஹீரோன் கதவே திறந்துருக்க மாட்டாங்க. நல்லா தூங்கியிருந்திருப்பாங்களோ இல்லை வேணும்ட்டே கதவை திறக்காம விட்டுருப்பாங்களோ, ஆனால் கதவை திறந்துருக்க மாட்டாங்க. அப்படியே காலையில் விடிஞ்சு பார்த்தா ஹீரோன் எல்லாம் அங்கே இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் இங்கே இருக்கிற ஃப்ளாஸ் எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோ வந்துட்டு ஏன்னு கூப்பிட்டுட்டே வராரு. உடனே ஹீரோனில் எதுவுமே கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க ஃபோட்டோ எடுக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. உடனே ஹீரோ வந்துட்டு ஹீரோனை திருப்பி நிப்பாட்டி, நான் கூப்பிடுறது உனக்கு காதில் விழுதா இல்லையா, நீ பாட்டுக்கு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோனும், ஓ நீ என்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தியா, நான் கூட இந்த பூக்கிட்டையும் காத்துக்கிட்டையும் இந்த பப்ளிக்கில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினச்சேன். அது சரி, நீ எதுக்காக என்ன கூப்பிட்ட, ஓ உன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும் அதனால் கீ கார்டு வாங்குறதுக்காக வந்தியா என்ன, சரி உன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கீ கார்டை என்கிட்டே கொண்டு வந்து பத்திரமா கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன்னை என்ன டீஸ் பண்ணிகிட்டு இருக்கியா, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோன் கையை பிடிச்சி தரன்னு ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் பார்த்தால ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அம்மா எதுக்காக ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்க, நீ தான் அங்கே வந்துட்டு உன் ஃப்ரெண்டு வருவாங்க அவங்களோட வந்து 10 days ஸ்பெண்ட் பண்ண போகிற அப்படின்னு சொன்னால் இப்போவே கிளம்புற அப்படின்னு அப்படி தான் சொன்னேன். பட் எனக்கு வந்துட்டு இங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கல, போர் அடிக்குது, அதனால் நான் கிளம்ப போகிறேன், எனக்கு வந்துட்டு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ பின் இங்கே வந்தவும் அவளை பார்த்து நீ ஜெலஸாக ஃபீல் பண்ணுறியா என்ன அப்படின்னு கேட்கவும், ஜெலஸ் யார், நான் ஓம் மேலே, அதுவும் அதெல்லாம் கனவுல கூட நடக்காது, ஆனால் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதுவும் இல்லாமல் எனக்கு இங்கே போர் அடிக்குது, பார்க்க வேண்டியது நிறைய இருக்கும்னு நினச்சா ஒன்றுமே இல்லை, அதனால் கிளம்பி போக போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. சொல்லிட்டு அப்படியே வெளியில் போயிடுறாங்க. அப்படியே கொஞ்சம் நேரத்தில் ஹீரோவில் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி பேசுகிறாரு. கால் பண்ணி என்ன சொல்வார் அப்படின்னா, இங்கே பின் வந்திருக்காப்பா, எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவங்க அப்பாவும், என்னப்பா அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்கிற, பின்ன நீ லவ் பண்ணுற பொண்ணு தானே, ஹனிமூனுக்கு போன இடத்துக்கு வந்திருக்கானா, என்ஜாய் பண்ணு அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. அதுக்கு அவர் இல்லைப்பா ஏதோ ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, என்ன தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னா கூட என்னமோ வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். சரி நீட்டு எதுவும் சொல்லலையா என்ன அப்படின்னா ஹீரோ அப்பா கேட்கவும், அவளை எதுவுமே பிரச்சனையே இல்லையா, அவள் வந்துட்டு ரொம்ப கூலாக எடுத்துக்கிறா, இவள் வந்திருக்கான்னு தெரிஞ்ச கூட சரின்னு எனக்கு அவளுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறத தவிர இவ எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறா அப்படின்னு வந்துட்டு இப்போது ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஹீரோக்கு என்ன வேணும்னு தெரியல. ஹீரோன் வந்துட்டு ஹீரோ மேலே ஜெலஸ் ஆகணும்னு நினைக்கிறாரா, இல்லைனா வந்துட்டு பின் கூட சண்டை போடணும்னு நினைக்கிறாரா, எதுவும் தெரியல. அவரை பொறுத்த வரைக்கும் ஹீரோன் கேர் பண்ணாமல் இருக்கிறது இவருக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி இருக்குது. உடனே அவங்க அப்பாட்ட சொல்லவும் அவங்க அப்பா நோட்டீஸ் பண்ணுறாரு, அப்படின்னா உன்னோட மெயின் ஒய்ஃப் வந்துட்டு உன்னை கண்டுக்கல, உன்னோட
உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு தான் வந்துட்டு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கா, அப்போ வந்து ஏதோ பரவாயில்லப்பா உன்னோட லைஃப்பை என்ஜாய் பண்ணு அப்படின்னு வந்துட்டு இவர் சொல்லிட்டு இருக்கவும் அந்த விஷயம் ஹீரோக்குள்ள அப்போ நீங்கள் என்னை கிண்டல் பண்ண போகிறீங்கன்னா நான் ஃபோனை வைக்கிறேன், நானே இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனால் ஹீரோனெல்லாம் ரொம்பவே குழஞ்சி ரொம்பவே ஃப்ரீயாக வந்துட்டு யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ ஆரம்பத்தில் யார்கிட்டமா பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஹீரோனும் இல்லை என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ஹீரோவுக்கு செம்மையாக கோவம் வருது. க்ளோஸ் ஃப்ரெண்டை யார் இது அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கும்போது டோர் நாக் பண்ணுறாங்க. வந்தது பின்னு தான். ஸோ உள்ளே வந்த உடனே என்னப்பா கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோக்கிட்டே கேட்குறாங்க. உடனே ஹீரோ எங்கே போகிற இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் நாங்கள் எல்லாம் வெளில சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற பேக்கை பார்க்குறாங்க. அம்மா யார் கிளம்ப போகிறது, என்ன நீ கிளம்ப போறியா, நாங்கள் 2 பேரும் ஒன்றா போகிறது வரது உனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னால் உனக்கு கோவமாக இருக்கா, நான் கிளம்ப போறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோனும் இல்லை நான் ஆரம்பத்தில் போகலான்னு தான் நினச்சேன், பட் இப்போ எனக்கு போகிறதுக்கு விருப்பம் கிடையாது, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பின் இல்லை சார் நீ வீட்டுக்கு போறியோ இங்கேயே இருக்கியோ அது உன்னோட பிரச்சனைமா, ஆனால் இன்றைக்கி இவரை நான் என்னோடய கூட்டிகிட்டு போயிட்டு போகிறேன், ஏன்னா எனக்கு ஹோட்டலெல்லாம் தனியாக தங்கி பழக்கம் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நைட்டு வெதர் வந்து ரொம்பவே கோல்டாக இருக்கும், என்னால் தனியாக தூங்க முடியாது, அதனால இவரை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோக்குள்ள மூஞ்சை எங்கே வச்சுக்கிறதுனே தெரியல. ஏற்கனவே அவர் ஒரு மாதிரி எம்பாரசிங்காக தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ இந்த பொண்ணு வேறு இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அதாவது ஹீரோக்கு ரொம்பவே எம்பாரசிங்காக இருக்குது. ஹீரோனும் இல்லை பின்ன பயங்கரமாக பிடிச்சி இன்சல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமா அடுத்தவ புருஷன் கூட வந்துட்டு நைட் பூரா இருக்குன்னு சொல்லிட்டு அவள் பொண்டாட்டிக்கிட்டே பர்மிஷன் கேட்குறது, இதெல்லாம் உனக்கு வெக்கமா இல்லை, இந்த மாதிரி இல்லீகலாக பண்ணுறதுக்கு அப்படின்னு ரொம்பவே அசிங்கமாக பேசுகிறாங்க. ஹீரோன் எல்லாம் சும்மாவாக விடுவாங்க. அதுக்கு பின்னில் அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க. அதுக்கு இவருங்க கோவப்படுத்த பார்த்தோன்னே இங்கே தான் கண்டிப்பாக 2 பேருக்கும் சண்டை வந்துடும், நமக்கு தான் வந்துட்டு தகராறாக முடிச்சிடும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஹீரோ என்ன பண்ணுறாரு, பின்ன வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு. இதை பாருமா உங்கள் ஃபேமிலிக்கும் உனக்கும் சொசைட்டியில் நல்லா ரெஸ்பெக்ட் இருக்குது, ஒரு மாதிரி ரெப்யூட்டேஷன் இருக்குது, அது நீயே கெடுத்துக்காத, இந்த மாதிரி பண்ணுறதுனால உனக்கு ஒன்றுமே கிடைக்க போகிறது கிடையாது, பொறுமையாக இரு, நான் தான் சொல்கிறேன்ல இன்னொரு 2 இயர்ஸ் எனக்கு டைம் கூட, அதுக்குள்ளே எல்லாத்தையும் செட்டில் பண்ணிவிட்டு நானே வந்துட்டு உன்னை தேடி வரேன், அதுக்குள்ளே நீ எதுக்காக வந்துட்டு இவ்வளோ தூரம் நீ உன்னையும் கஷ்டப்படுத்திட்டு எல்லாரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, உனக்கு எம்எல்ஏ நம்பிக்கை இல்லையா, நீ வந்துட்டு கொஞ்ச நாள் பொறுமையாக இருன்னு ஹீரோ ரொம்பவே பொலைட்டாக அட்வைஸ் பண்ணுறாரு. அதை கேட்டுடனே பின்னும் சரி நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன், சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே சுற்றி பார்த்துட்டு நான் இன்றைக்கி நைட்டு கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோனும் இல்லை மேலேருந்து அவங்க கேமரா வச்சுருப்பாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கேமரா வழியாக இப்போ ஹீரோனும் ஒன்றா நின்றுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டோன்னே இவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா என்னதான் வந்துட்டு பிடிக்கல அப்படின்னா கூட ஹஸ்பண்ட் ஆகிட்டாரு. அப்படி ஹஸ்பண்டாக ஹனிமூனுக்கு வந்திருக்கும்போது நீ என்னை வந்துட்டு கூட கூட்டிகிட்டு சுற்ற தேவையில்லை, பட் வேற ஒரு பொண்ணு கூட இல்லாமல் இருக்கலாம்ல, அது வந்துட்டு இவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணதோட மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறாங்க, நீ எவ்வளோ அனுபவிக்கிறியோ அவ்வளோ அனுபவிடா, இவ்வளோலாம் பண்ணி நீ என்னை பயங்கரமாக இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, இனி நீ எவ்வளோ தூரம் இன்சல்ட் பண்ணுறியோ அவ்வளோ தூரம் நீ கண்டிப்பாக அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ ஹீரோமே போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறமேல ஹீரோக்குமே கோவம் வருது. நீ எதுக்காக வந்துட்டு இப்படி வந்துட்டு இருக்க, என் கூட ஹனிமூன் வரணும்னு அடம்பிடிச்சி வந்தேன், இங்கே வந்துட்டு நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறேன், இங்கே இருக்குன்னு சொல்கிறேன், பின்கிட்ட அவ்வளோ தூரம் வந்து ஒரு மாதிரி கீழே இறங்கி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை, உனக்கும் என்ன பிடிக்கல எனக்கும் உனக்கு பிடிக்கல, நீயும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு எதுக்காக நீயும் அனுபவிக்கிற என்னையும் கஷ்டத்தை அனுபவிக்கிற அப்படின்னு சொல்லுவோம். ஆமாம் அதுதான் எனக்கு வேணும், நீ என்னோட சேர்ந்து கஷ்டப்படணும், நீ எனக்கு பண்ணதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் தான் இன்னும் இருக்குது, நீ நிறைய அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கணப்பில் பேசிகிட்டு இருக்காங்க. அது ஹீரோனும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது ஹீரோ கேட்குறாரு, என்ன நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பணம் தானே காசை, பணம் தானே காரணம், பணம் தானே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு, உனக்கு எவ்வளோ பணம் வேணும் சொல்லு கொடுத்துட்றேன், ஆனால் என்னை டிவோர்ஸ் பண்ணிவிடு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஹீரோனும் இல்லை அவ்வளோ சீக்கிரத்துலலாம் என்னால் உன்னை டிவோர்ஸ் பண்ணவே முடியாது, எனக்கு நீ பண்ண விஷயத்துக்கு நீ கண்டிப்பாக அனுபவிச்சே திருணும், ஒரு நாள் இல்லை 2 நாள் இல்லை, எனக்கு எவ்வளோ தூரம் என்னோட ஆத்திரம் தெரியுதோ அவ்வளோ தூரம் நான் உன்னை வந்துட்டு அனுபவிக்க விடுவேன், நான் உனக்கு அகேன்ஸ்டாக வின் பண்ணியே காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே இல்லை ஹீரோ சொல்கிறாரு, உலகத்தில் ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டு இருக்கி, எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அந்த எடிட்டர் பற்றி ஏதோ பேச்சு ஆரம்பிக்கிறாரு. உடனே ஹீரோனும் இல்லை ஆமாம் உன்ன மாதிரி கிடையாது எடிட்டர்லாம், அவெல்லாம் ரொம்ப நல்லவர், நான் கண்டிப்பாக உங்ககிட்ட டிவோர்ஸ் வாங்கிட்டு நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவுமே ஹீரோயின் வந்துட்டு ஹீரோ வெறுப்பேற்றுற பேரில் இதை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்கும்போது ஹீரோவுக்கு ரொம்பவே கோவம் வருது. அவர் வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. அதனால அவர் என்ன பண்ணுவார், கோவத்தில் எல்லாத்தையும் முடிச்சிடுறாரு. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள என்னென்ன நடக்கணுமோ அதையெல்லாம் வந்து நடந்து முடிஞ்சிருது. இப்போ ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஹீரோ நல்லா பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இதை அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. பட் பயந்துட்டு இருந்திருப்பாங்க, ஒரே ரூமில் இருக்கும்போது ஏதாச்சும் நடந்துருமோன்னு சொல்லிட்டு. பட் இந்த அளவுக்கு இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கவே மாட்டாங்க. ஹீரோக்கும் இல்லை ரொம்பவே கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறச்சு எப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் விடிஞ்சதுக்கப்புறமா ஹீரோன் எல்லாம் வெளியில் வந்து மறுபடியும் நின்றுட்டு ஒரு மாதிரி கோவமாக இருக்காங்க. அப்போ ஹீரோ வந்துட்டு மறுபடியும் ஹீரோனை டீஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு. உனக்கு வேணுன்றது கிடைச்சிட்டு இல்லை, உனக்கு தேவை பணம் காசு அதுதானே, உனக்கு அதே மாதிரி நீ உன்னோட ஹஸ்பண்டாக மாற்றணும்னு நினச்ச, அதையும் நேற்று நைட்டு மாற்றிட்டு உனக்கு சக்ஸஸ் தானே, உனக்கு வேணுன்றதை வாங்கிட்டு கிளம்பிட்டே இருன்னு ரொம்பவே அசிங்கமாக பேசுகிறாரு. ஹீரோனுக்குலாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இதுக்கு மேலே என்னால் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ இப்போ ஹீரோ நேராக கிளம்பி அவர்
வீட்டுக்கு போகிறாரு. ஹீரோனும் இப்போது அவங்க வீட்டுக்கு, அதாவது ஹீரோனோட அக்கா வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு மட்டும்தானே தெரியும் அவங்க ஹனிமூனில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் படுத்து அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படிலாம் ஒரு விஷயம் நடக்கும், இவன் கூட இப்படி நமக்கு லைஃப் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட நமக்கு எபிசோட் முடியுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்த எபிசோடில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from LSM Talkies. Bye bye.